காது மூக்கு தொண்டை சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன, சிகிச்சைகள் என்ன பேசலாம். டாக்டர் காமாட்சி நினைவு மருத்துவமனையின் காது மூக்கு தொண்டை சிறப்பு சிகிச்சை மருத்துவர் டாக்டர் ஆதவன் நம்ம கூட இருக்காங்க. ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா தொடர்ந்து வறட்டு இருமல் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதுக்கான காரணம் இது ரெண்டு விஷயம் இருக்குங்க. ஒன்று வந்து இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் சொல்லுவோம். அதாவது நம்ம ஜிஆடின்னு ஒரு சிம்டம் இருக்குது. அதாவது கேஸ்ட்ரிக்லேருந்து நம்ம உணவு குழாயிலேருந்து மேலே வருது. இதுவே இன்னும் கொஞ்சம் மேலே வர்றதுனா நமக்கு தொண்டைக்கு வர்றது தான் வந்து எல்பிஆடின். இது ஒரு புது டேர்ம் ஆக்சுவலாக. லரிங்கோ ஃபெரிஞ்சர் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ். லாரிங்ஸ்ன்றது இந்த பகுதி, ஃபேரிங்ஸும் மூக்கு பின்னாடிலேருந்து வர பகுதி. அதுக்கும் அந்த ஆசிட் வந்து மேலே போகணும். அது என்ன ஆகுனா தொடர்ந்து படப்பட ஆசிட் எங்கே பட்டாலுமே ஃபஸ்ட்டு வந்து நீரை தான் இழுத்துரும். ஸோ டீஹைட்ரேஷன் கொடுக்கும். அப்போ அந்த ட்ரை காஃப் வரும். அதான் நீங்கள் அந்த வரட்டிடும். செகண்ட் பாயிண்ட் வந்து அந்த அலர்ஜி. ஏற்கனவே நம்ம பேசினது படி தான் சில தூசி அதே மாதிரி க்ரானிக்காக அந்த தூசியில் பட்டுக்கிட்டே இருக்கக்குள்ளேயும் அவங்களுக்கு இருமல் வரதுக்கு சான்சஸ். ஸோ கண்டிப்பாக இவங்களுக்கும் ஒரு எண்டோஸ்கோப்பின்ற ஒரு டெஸ்ட்டு பண்ணிவிட்டு அது மூக்கில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம டிசைட் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த காஸ்னால் நம்ம இப்போ ஆசிட் ரிஃப்ளெக்ஸாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் மாத்திரைங்க, கொஞ்சம் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், டைமுக்கு சாப்பிட்றது அதுமாரி பண்ணுறதுக்கு இருக்கும். அலர்ஜியாக இருந்துச்சுன்னா மாஸ்க் போடுறது, சில டேப்லெட்ஸு, கொஞ்சம் ஸ்ப்ரேஸு இதெல்லாமே கொடுத்துட்டாலும் பெட்டராகும். இப்போ உணவு பழக்க வழக்கங்கள் தொண்டையை இரிட்டேட் பண்ணுமா டாக்டர்? கண்டிப்பாங்க. இப்போ டைமுக்கு சாப்பிடாமல் இருக்கீங்க அப்படின்னா நம்மளுக்கே ஒரு மாதிரி இங்கே எரிச்சல் இருக்கும். அது அடுத்தது தொண்டைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக டைமுக்கு சாப்பிடணும். இன்னொன்று வந்து சில பேருக்கு வந்து நம்ம எவ்வளோ டைமுக்கு சாப்பிட்டாலும் ஆசிட் வருதுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் பிரித்து சாப்பிட்றது பெட்டரானு சொல்லுவாங்க. ஒரு 5 மீல் அடி அது மாதிரி. ஸோ அது அப்போ வந்து அந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் வந்து மேலே வராமல் இருக்கும். இதுவே க்ரானிக்காக இருந்துக்கிட்டே இருக்குன்னா நான் சொன்னேன்னா ஃபஸ்ட் அந்த ஓக்கல் கார்ட் நாடியூல்னு அது வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதனால தான் வாய்ஸ் ஹைஜின்னு சொல்லுவோம். அதாவது டைமுக்கு சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிறது இதெல்லாமே நம்ம கொஞ்சம் எடுத்துகிட்டே இருக்கும். கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்க தான் செய்யுதுங்க. இப்போ நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி காது கேளாமை அப்படின்ற அந்த ஒரு விஷயம் அப்படின்றது ஒன்று காது கேளாமைன்றது பிறவியிலேயே வரக்கூடியதாகவும் இருக்கும். இன்னொரு பக்கம் அக்யூட்டாக திடீர்னு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னா எதனால்? எப்படி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கஞ்சனிட்டல்னு சொல்லுவோம். நீங்கள் சொன்னது பிறந்ததுலேருந்தே கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது. இது வந்து எப்படின்னா கொஞ்சம் பாப்பா வயிற்றுலேயே இருக்கக்குள்ளேயே ஏதாச்சும் ஒரு இன்ஃபெக்ஷன்ஸ்னால வரதுக்கு சான்சஸ் இருக்குது. இன்னொன்று வந்து ஜெனட்டிக்காக வரதுக்கும் சான்சஸ் இருக்குது. அப்படின்னா நம்ம திருப்பி கொஞ்சம் அனாட்டமி போனோன்னா காதுக்குள்ளே வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது. இப்போ காது வெளியிலேருந்து இங்கே சில பேருக்கு இந்த காதே ஃபுல்லாகவே அடைச்சிருக்கவும் சான்சஸ் இருக்குது. ஒரு காது சரியாக ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். அதனால் வரதுக்கு சான்சஸ். ஸோ எதனாலன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். அடுத்தது உள்ளே போனீங்கன்னா நம்மளுக்கு வந்து மெயின் திங் வந்து காக்லியான்னு சொல்லுவோம். அது வந்து தான் வந்து ஒரு ப்ராசஸிங் யூனிட் மாதிரி. இப்போ இந்த ஃப்ரீக்குவென்சிக்கு இது தொட்டிங்கன்னா அது சவுண்டு போய் அங்கே போய் ரீச் ஆனப்போ பிரெயினுக்கு போய் ஸ்டிமுலேட் ஆகும். ஸோ அப்போ வந்து அதில் ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அப்போ அதுலேயும் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதுதான் இப்போ எங்கெங்கே ப்ராப்ளம் இப்போ வந்து வெளியிலேருந்து உள்ளே எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம இது பண்ணுவோம். ஆனால் மோஸ்ட் காமனாக பார்த்திங்கன்னா இந்த காக்லியா தான் ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து புதுசாக இப்போ வந்திருக்கு வந்து காக்லியர் இம்ப்ளான்ட்னு ஒன்று இருக்குது. ஸோ இந்த இது வந்து நம்ம பைபாஸ் பண்ணிவிட்டு புதுசாக ஒரு இம்ப்ளான்ட்டே வெளியே வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும். பட் ஆனால் இந்த குழந்தைங்களே கஞ்சனேட்டில் இருக்கக்குள்ள அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வந்து வாட் எவர் நம்ம கேட்குறோமோ அதை தான் பாப்பா பேசுவோம். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ஒரு 4-5 இயர்ஸ்லேயே நம்ம பண்ணணும். அப்போ தான் வந்து இந்த பேச்சு திறமை, நம்ம பேசுகிறது, வேர்ட்ஸோட திங்ஸ் எல்லாமே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக சீக்கிரமாகவே நம்ம வந்து பார்க்குறது. கொஞ்சம் ஏஜ் ஆக வர்றது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு எப்படி கண்ணு வந்து கொஞ்சம் மங்களாக தெரிய ஆரம்பிக்கும்போது அதுவே காது கொஞ்சம் கேட்காத மாதிரி அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அது வந்து அந்த நர்வ் தேய்மானத்தினால வர்றது தான். அது வந்து நம்ம கண்டுபிடிக்க திருப்பி அதே ஆடியோமெட்ரின்னு ஒன்று இருக்குது. அந்த டெஸ்ட்டு பண்ணிவிட்டு அவங்களுக்கு தேவைன்னா மட்டும் ஹியரிங் எய்டோ இல்லை அதுக்கான மெடிக்கேஷன்ஸோ இல்லை இன்ஜெக்ஷன்ஸோ கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. அக்யூட்டாக சில பேருக்கு வந்து போகும். அதுதான் சடனாக இப்போ நான் எனக்கு இன்னைக்கு கேட்டுட்ருக்கு நான் டக்குன்னு கேட்கல அப்படின்றது வந்து நம்ம சடன் சென்சர் நியூரல் ஹியரிங் லாஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது அந்த நரம்பில் ஒரு வீக்கம் நடக்கும். அது ஒன்றும் இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாச்சும் டக்குன்னு எதாவது அடிப்பட்டது, இல்லை ஜில்லுன்னு ஒரு இது இருக்கிற மாதிரி இருக்கலாம். அவங்களுக்கு வந்து இப்படி ஆகிறது சான்சஸ். அவங்களுக்கு கண்டிப்பாக சீக்கிரமாகவே நம்ம வந்து ஒரு இன்ஜெக்ஷன் மாதிரி கொடுத்துட்டு கேள்வியை வந்து அதான் நம்மளோட ஹியரிங் பவர் வந்து நம்ம ரிஸ்டோர் பண்ண முடியும். இது மாதிரி அக்யூட்டாக ஆச்சு. ஏன்னா ப்ரோக்ரெசிவாக இருக்கவங்களுக்கு அப்படி கிடையாது. அது வந்து நர்வ் தேய்மானத்தினால நடக்கிறது. அது கொஞ்சம் டைம் எடுக்கும்.